வெல்கம் டு Amudh Aquascapes. ஒரு பிளான்டட் டேங்குக்கு ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்னு பார்த்தோம்னா லைட். பிளான்ட்டோட க்ரோத், பிளான்ட்டோட கலர் ரெண்டுமே லைட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த பிளான்டட் டேங்குக்கு தேவையான ஒரு நல்ல லைட்டை தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற லைட் அசூர்ல இருந்து நோவா 1, அப்புறம் நோவா 2. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நோவா 1, நோவா 2, நோவா 3, நோவா 4ன்னு 4 மாடல்ஸ் இருக்குது. இன்னைக்கு நம்ம நோவா 1 அண்ட் நோவா 2 தான் அன்பாக்ஸ் பண்ணி ஒரு டேங்க்ல வச்சு பார்க்க போறோம் எப்படி இருக்குதுன்னு. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது அசூர் நோவா 1. இதை அன்பாக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். நோவா 2வை இப்படி சைடில் ஓரமாக வச்சிடலாம். அசூர் நோவா 1 இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வெளியில் எதுவுமே இல்லை, அசூர் மட்டும்தான் பிராண்ட் இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இதுக்குள்ள என்னென்னலாம் இருக்குதுன்னு. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா அடாப்டர் இருக்கு. ஓகே, அடுத்தது லைட்டு, அடுத்தது ஒயர், அப்புறம் ஸ்டாண்டு. பாக்ஸில் வேற எதுவும் இல்லை. ஸோ அசூர் லைட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. எப்படி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் அசூர் லைட். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து 60 வாட் லைட்டு. 30 சென்டிமீட்டர்லேருந்து 60 சென்டிமீட்டர் டேங்க் வரைக்கும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து WRGB லைட், அப்படின்னா ஒயிட், ரெட், கிரீன், ப்ளூ லைட். டிம்மபிள் வித் எக்ஸ்டர்னல் டிம்மர் அண்ட் பவர் சப்ளைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்டர்னல் டிம்மர்னாக்க ஸோ இங்கே கொடுத்துருக்குறாங்க, நம்ம டிம் பண்ணிக்கலாம், பிரைட்னஸ் அதிகமாகவும் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சுப்பீரியர் ஸ்பார்க்லிங் அலுமினியம் ஃபினிஷ். எஸ், ஃபுல்லாக அலுமினியம்ல செஞ்சுருக்காங்க, வெயிட் கம்மியாக இருக்கணுன்றதுக்காக. ஓகே, அடுத்தது அலுமினியம் சிங்க் ப்ளஸ் கூலிங் ஃபேன் டெக்னாலஜி. ஸோ கூலிங் ஃபேன், லைட்டு மேலே ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது, அடாப்டர் மேலே ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது. நம்ம இது எல்லாமே அசம்பிள் பண்ணி ஒரு டேங்க்ல வச்சு பார்க்கலாம். அசூர் நோவா 1. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஒயரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பவர் கேபிள். இந்த பவர் கேபிளில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பவர் சுவிட்ச் ஆன் ஆஃப் லைட் இருக்குது. பவர் கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த லைட்டுக்கும் அடாப்டருக்கும் கனெக்ட் பண்ற இந்த கேபிள். இந்த கேபிளை இங்கே ஓகே கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் அதே இன்னொரு 2 எடுத்து லைட்ல இந்த பக்கம். ஸோ இதில் ஒரு கோடு மாதிரி ஒன்று இருக்கும், அதே மாதிரி உள்ளேயும் ஒன்று இருக்கும். இந்த 4 பின் கனெக்ட் பண்ணுற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இதை டைட் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ ஒயர் கனெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. இப்போ லைட் இப்படி இருக்கட்டும், நம்ம இந்த ஸ்டாண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது இந்த ஸ்டாண்டு. இதில் நட்டு இருக்குது. இதை கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆலன் கீ யூஸ் பண்ணி தான் நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிடலாம், இந்த ஸ்க்ரூவை. அதே மாதிரி இதையும் ரிமூவ் பண்ணிடலாம். இதையே ரிமூவ் பண்ணிடலாம்.
ரிமூவ் பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்டாண்டு கூட இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு டைட் பண்ணிருப்போம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹோல் வந்து கரெக்டாக இருக்குது, செகண்ட் ஹோல் வந்து வேவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. அது நம்ம ஃபஸ்ட்டு வைக்கும் போது நல்லா டைட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் தேவைன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், டேங்க்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு ஸ்டாண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த லைட் எடுத்து இந்த லைட்டில் இந்த ஸ்டாண்டு போகிறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஹோல் இங்கே இருக்கும், அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த பக்கம் ஓகே, அடுத்து இந்த பக்கம் லைட்டோட வெளியில் ஓகே, இதுதான் லைட். இப்போதைக்கு சும்மா ப்ளக் பண்ணி பார்க்கலாம் லைட்டோட பிரைட்னஸ் எப்படி இருக்குதுன்னு, அப்புறம் நம்ம டேங்க்ல வச்சு பார்க்கலாம். நம்ம இப்போ இதை ஒரு டேங்க்ல வச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து ஒரு 40 சென்டிமீட்டர் டேங்க். இந்த டேங்குக்கு இந்த லைட் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கு. இது நம்ம டேங்கோட கிளாஸ் உடைய எம்எம் பொறுத்து நம்ம இதை வந்து நம்ம டைட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் இது கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்ம இப்போதைக்கு சும்மா வச்சு தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு டிம் பண்ணி காட்டுறேன். இது ஆஃப், இது ஃபுல் பிரைட். ஸோ இதில் இந்த லைட் மூலயமா ஒரு லைட்னால ஒரு ஆல்கே இஷ்யூஸ் வருதுனாக்க இந்த லைட் மூலயமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மற்றபடி மற்ற லைட்னாக்க அந்த 60 வாட்னா 60 வாட் அப்படியே வரும், லைட்டையும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் இந்த லைட்டில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது, நம்ம லைட்டை வந்து ஈஸியாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன் அடிஷன் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கூலிங் ஃபேன் கொடுத்துருக்காங்க. லைட்டு போட்டோடனே இதில் கூலிங் ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி லைட்டுக்கு மேலேயே ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது, அதுவும் நல்லா ரன் ஆகுது கூலிங் ஃபேன். நான் உங்களுக்கு லைட்டை கேமராக்கு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. Azure Nova 1 60 வாட் லைட்டு 30 சென்டிமீட்டர்லேருந்து 60 சென்டிமீட்டர் டேங்க் வரைக்கும் நம்ம இந்த லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கிளாஸோட எம்எம் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. 15 mm வரைக்குமே இந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, அது தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு Azure 2-வை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம Azure Nova 2 அந்த லைட்டை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் எதுவும் இல்லை, நம்ம டைரெக்டாக உள்ளே ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்னலாம் வச்சுருக்குறாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. கேபிள், அடுத்தது பவர் கேபிள் இருக்குது, அதே மாதிரி ஸ்டாண்டு, நெக்ஸ்ட்டு லைட், நெக்ஸ்ட்டு அடாப்டர், அடுத்தது லைட்டு, அப்புறம் இன்னொரு ஸ்டாண்ட். ஸோ வேற எதுவும் இல்லை, இது லாஸ்ட் பிட்டு. இதில் அடாப்டர், ஓகே அடாப்டர் இங்கே இருக்கட்டும். அடுத்து லைட்டு வெளியில் எடுக்கலாம். லைட்டு, ஸ்டாண்டு, பவர் கேபிள். இந்த லைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம்னா இது வந்து
120 watts லைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 60 சென்டிமீட்டர் டேங்க்லேருந்து 90 சென்டிமீட்டர் டேங்க் வரைக்கும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம அசூர் 1 பார்த்தோம்ல, அதுக்கும் இதுக்கும் சேம் டிஸ்கிரிப்ஷன் தான். டிம்மபிள் வித் எக்ஸ்டர்னல் டிம்மர் அண்ட் பவர் சப்ளை, எக்ஸ்பேண்டபிள் அப் டு 90 சென்டிமீட்டர், superior sparkling aluminum finish, aluminum sink plus cooling fan technology. இந்த லைட்லுமே ஒரு கூலிங் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அடாப்டர்லுமே நம்மளுக்கு வந்து ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது. இப்போ லைட் இங்கே இருக்கட்டும், நம்ம ஸ்டாண்டை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பவர் கேபிளும் அடாப்டரும் செட் பண்ணி ஒரு டேங்க்ல வச்சு பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டு அப்புறம் இது ஓகே. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆலன் கேஜ் தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஆலன் கேஜ் கழட்டிடலாம். இப்போ இது ரெண்டையும் உங்க வச்சு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு பவர் கேபிள், நெக்ஸ்ட்டு லைட்டு கூட கனெக்ட் பண்ணுற கேபிள். இதுவும் பார்த்தீங்கன்னா அசூர் 1, அசூர் நோவா 1, அசூர் நோவா 2 எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான கேபிள் தான் இருக்குது. நான் அடாப்டர் சைடில் இந்த பக்கம் ஓரமாக வச்சுக்கிறேன். லைட்டு நான் இப்போ லைட்டை ஆன் பண்ணி எவ்வளோ பவர் இருக்குது, எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குது நம்ம இப்போ செக் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல பிரைட் இருக்குது. பவர் ஆன் ஆனோடனே இங்கே இருக்கிற ஃபேன், இந்த கூலிங் ஃபேன் ஆட்டோமேட்டிக்காக இதுவும் சேர்ந்து ஆன் ஆகுது. இதில் இருக்கிற ஃபேனும் சேர்ந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. ஓகே, இப்போது இது வந்து ஒரு டேங்க்கில் எடுத்து வச்சு நம்ம செட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்றது. நான் இப்போ இந்த லைட்டை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோடனே நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குதுன்னு. இது வந்து ஒரு ஃபுல் பிரைட்டில் நான் வச்சுருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரைட்னஸை கம்மி பண்ணுறேன். ஓகே, ஆஃப், மீடியம், ஹை. நம்ம இப்போ இந்த அசூர் நோவா 1 அண்ட் நோவா 2 ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் பார்த்தோன்னா இது வந்து WRGB லைட். WRGB லைட்ன்றது இது வந்து ஒரு அடிஷ்னல் ப்ளஸ். ரெண்டாவது பார்த்தோம்னா லைட்டோட டிம்மபிள் ஃபெசிலிட்டி. நம்ம பிரைட்னஸ் அதிகமாக வச்சுக்கலாம், பிரைட்னஸ் கம்மி பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட டென்சிட்டியை பொறுத்து நம்ம லைட்டோட டிம்மோ ஹையோ அது பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்தோம்னா லைட்லேயும் நம்மளுக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்குறாங்க, அடாப்ட்லேயும் ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கூலிங் ஃபேனுன்றதுனால நம்மளுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவுமே வராது. நாலாவது ஃபினிஷ். இந்த அலுமினியமில் ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் கான்ஸ் பார்க்கலாம். கான்ஸ் வந்து லைட்டு பார்த்தோம்னா லைட்டு வந்து பல்காக இருக்குது. மற்ற லைட்டு மாதிரி இல்லை, இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பல்காக இருக்குது இந்த லைட்டு. அடுத்தது வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து மெட்டலில் கொடுத்துருக்குறாங்க. மெட்டலில் கொடுத்துருக்கிறது நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம டேங்கில் வச்சு பார்க்குறோம், செட் பண்ணுறோம்னாக்கா லைட்டாக ஸ்க்ராச்சஸ் சொல்கிறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா மெட்டல் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண முடியாது. இந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் டைட் பண்ணணும். அடுத்தது பார்த்தோம்னா இது வந்து இந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே ஆலன் கீ யூஸ் பண்ணி தான் நம்ம டைட் பண்ண வேண்டியது இருக்குது. யூஸ்வலாக இந்த கிட்டில் வந்து ஆலன் கீ வரல, நம்ம வீட்டில் ஆலன் கீ இருந்தால் தான் அதை வச்சு நம்ம டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா தனியாக அடாப்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அடாப்டர் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணோம். மற்றபடிக்கு பிளான்டட் டேங்குக்கான ஒரு அஃபோர்டபுள் லைட்டு வித் டிம்மபிள் ஃபெசிலிட்டியோட வேணும்னு பார்த்தோம்னாக்கா அசூர் நோவா சீரிஸ் நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த லைட் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி இந்த லைட்டை வந்து வாங்கிக்கோங்க. இதே மாதிரி அக்வாரியம் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுனாக்கா என்ன ப்ராடக்ட்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை ஃப்ரம் அமுத் Aquascapes.